நெல்சனின் தலைவர் 169 படத்திற்கு விஜய் சொன்ன வார்த்தை. நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் விஜய் நடிப்பில் கடந்த மாதம் பீஸ் திரைப்படம் பல எதிர்மறை விமர்சனங்களை சந்தித்தது. படத்தை பார்த்த பலரும் விஜய் ஒருவருக்காக இந்த படத்தை பார்க்கலாம் என்று கருத்து தெரிவித்தனர். இந்த நிலையில் விஜயை நொந்து போகும் அளவிற்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஏற்கனவே பீஸ் திரைப்படத்திற்கு வந்த கமெண்ட்களால் அப்செட்டில் இருந்த விஜய் தற்போது படத்தின் காட்சியை சிலர் கேலி கிண்டல் செய்வதை பார்த்து கடும் அப்செட்டில் இருக்காராம். அதாவது கடந்த 2 தினங்களுக்கு முன்பு விமானப்படை அதிகாரி ஒருவர் பீஸ் திரைப்படத்தின் கிளைமேக்ஸ் காட்சி குறித்து சில கேள்விகளை எழுப்பினார். அதை பார்த்து நெட்டிசன்கள் தற்போது அந்த காட்சியில் இருக்கும் சில லாஜிக் மீறல்களை புட்டு வைத்துள்ளனர். இதனால் கடுப்பான விஜய் நெல்சனை கூப்பிட்டு சில வார்னிங் கொடுத்திருக்காரு. அதாவது நெல்சன் தற்போது சூப்பர் ஸ்டார் ரஜினியை வைத்து ஒரு திரைப்படத்தை இயக்க போகிறார். அதை குறிப்பிட்டு பேசிய விஜய், இந்த தவறு எல்லாம் என் படத்தோடு போகட்டும், ஆனால் தலைவரின் படத்தில் இது போன்று எதுவும் சொதப்பி விடாதீர்கள். முதலில் கதையை நன்றாக தயார் செய்து கொண்டு அதில் இருக்கும் விஷயங்களை எல்லாம் தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வாய்ப்பையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் இனி சினிமாவில் உங்களுக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்காமல் போய்விடும் என்று கூறியிருக்கிறார். இதை கேட்டு அதிர்ந்து போன நெல்சன் தற்போது தலைவர் படத்தின் கதையை பார்த்து செதுக்கிக் கொண்டிருக்கிறாராம்.